ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இளம் கோழி குஞ்சை இறப்பு இல்லாமல் எப்படி வளர்க்குறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோழி குஞ்சுக்கு 45 நாள் வரைக்கும் கம்பெனி ஃபீடே கொடுங்க. அதுக்கப்புறம் அதுகளுக்கு தண்ணியில் வந்து பி காம்ப்ளெக்ஸ் டானிக்கும் டெட்ராசைக்கிள் அந்த பவுடரும் ஃபஸ்ட்டு 3 நாள் கொடுக்கணும். அடுத்து 15 நாள் கழித்து 3 நாள் கொடுக்கணும். இப்படி கொடுத்து வளர்த்தாலே கோழி குஞ்சு வந்து நல்லா வளரும். எந்த ஒரு தடுப்பூசி போட வேண்டாம். 3 மாதம் 4 மாதம் கழித்து ஆர்டிவிகே தடுப்பூசி போட்டால் போதும். 45 நாள் வரைக்கும் இந்த மருந்தை கரெக்டாக கொடுங்க. கோழி குஞ்சுக்கு எந்த ஒரு நோயும் வராது, நல்லாயிருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோழி குஞ்சுங்களை காக்காட்டேருந்து கழுகுட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக 2 மாதம் வரைக்கும் கூண்டுலேயோ இல்லைன்னா பஞ்சாரங்கூட்டிலையோ போட்டால் தாய்க்கோழியோடு விட்டு வளருங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னா அந்த காக்கா கழுகு வந்து தூக்கிட்டு போயிடும். இல்லைன்னா அதோட கோழிகள் ஒன்றா இருக்கிற கோழிகளே சண்டை போட்டு அதை வந்து இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த தண்ணி வாட்டர் ஃபிங்கரில் நான் எப்படி இந்த மருந்து மிக்ஸ் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. பி காம்ப்ளெக்ஸ் மருந்து 3 லிட்ரு பாத்திரத்தில் 1 சொட்டு தான் போடுறேன். இந்த இது வந்து பெரிய கோழிக்குரியது, அதில் 2 சொட்டு போடுறேன். சின்ன பாத்திரத்துலேயும் 2 சொட்டு போடுறேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த மருந்தை பார்த்துக்கோங்க. பி காம்ப்ளெக்ஸ் டானிக் தான், இந்த சிரப் தான் நான் யூஸ் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து இது வந்து ஆன்டிபயோட்டிக் பவுடர் டெட்ராசைக்கிள் இது பேர். இது வந்து கோழி குஞ்சு பொரித்து 3 நாளைக்கு கண்டினியூஸாக கொடுங்க. ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். நான் எவ்வளோன்னு போடுறேன் பார்த்துக்கோங்க. 3 லிட்டருக்கு இவ்வளோ போட்டால் போதும். அது கொடுத்தீங்கன்னா அந்த ஆசன வாயில் எச்சம் ஊட்டுற பிரச்சனை வராது. 3 நாள் கழித்து 3 நாள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுங்க. 15 நாள் கழித்து திரும்ப ஒரு 3 நாள் கொடுங்க. திரும்ப 15 நாள் கழித்து 45வது நாள் வந்து 3 நாள் கொடுங்க. இப்படியே ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த பவுடர் மட்டும் விடாமல் கொடுங்க. பி காம்ப்ளெக்ஸ் வந்து 45 நாள் கொடுத்தா போதும். அதுக்கு மேலே கொடுக்கணுன்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.